இப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் குட்டீஸ். சரி, நான் ஒரு ஸ்மால் சாங் பாடிடுறேன். நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாதிடும் சாட்சியம் வாருமே. நீர் வந்தா சூழ்நிலை மாறுமே, முடியாதிடும் சாட்சியம் வாருமே. நிறைவே நீ வாருமே, நிறைவே நீ வேண்டுமே, நிறைவே நீ போடுமே. ஆவியானவரே நிறைவே நீ வாருமே, நிறைவே நீ வேண்டுமே, நிறைவே நீ போடுமே. ஆவியானவரே நிறைவே நீ வாருமே, நிறைவே நீ வேண்டுமே. நல்ல அழகான பாட்டு, ஆவியானவரை பற்றி. சரி, நம்ம இப்போ கதை கேட்கலாம். ஓகே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆர்மி கமாண்டரை பற்றி பார்க்க போறோம். படைத்தலைவன். அவர் பேர் என்னன்னா நாகமான். அவர் வந்து சீரிய ராஜாவுக்கு ஆர்மி கமாண்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு என்ன தெரியுமா இருந்துச்சு, அவரு உடம்புல ஒரு பயங்கரமான வியாதி இருந்துச்சு. அது என்ன வியாதின்னா லெப்பர்சி, தொழுநோயின்னுவாங்க. உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கும். அப்போ அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, எல்லாருமே அழகா இருக்கணும்னு தானே ஆசைப்படுவாங்க. ஆனா அவருக்கு என்னன்னா இந்த பயங்கரமான ஸ்கின் டிசீஸ் இருந்ததுனால அவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அவர் பக்கத்துல நிறைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஆனா இவருக்கோ மனசு சங்கடமா இருக்கும் எப்பவுமே. அவங்க வீட்டுல ஒரு குட்டி பொண்ணு வேலை பண்ணி பார்த்தா, ஒரு இஸ்ரேல் பொண்ணு. அந்த பொண்ணை பற்றி நம்மளுக்கு இங்க போடல, அவளுடைய பேரை போடல. அந்த குட்டி பொண்ணு இஸ்ரேல் தேசத்துல இருந்து ஒரு சிறு பெண். அவங்க அந்த பொண்ணு வந்து இவங்க வீட்டுல வேலை பார்த்தா. வேலை பார்க்கும்போது நாகமான் ஒய்ஃப் இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட இந்த பொண்ணு சொல்லுது, குட்டி பொண்ணு, ஐயாவுக்கு இந்த ஸ்கின் டிசீஸ் இருக்குதுல்ல, அது வந்து எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீங்க போ சொல்லுங்க, அவர் சரி பண்ணிடுவாரு. அவர் பேரு எலிசா தீர்க்கதரிசி. உடனே அப்படியா இந்த அம்மா வந்து இந்த ராஜாவுடைய அந்த ஒர்க்கர்கிட்ட சொல்றாங்க, கமாண்டர் கிட்ட, நீங்க எலிசா தீர்க்கதரிசி போய் பாருங்கன்னுட்டு. உடனே இவரும் ராஜா கிட்ட பர்மிஷன் வாங்கி எலிசா தீர்க்கதரிசி போய் பாப்பாரு. பார்த்தோன்னே அவர் சொல்லுவாரு, நீங்க போய் என்ன பண்ணணும், யோர்தான் நதியில போய் 7 டைம்ஸ் மூழ்கி குளிங்க, சரியாயிரும். உடனே இவருக்கு வந்து என்ன யோர்தான் நதிக்கு போய் 7 டைம்ஸ் குளிக்க போக சொல்றாங்க, எங்க ஊர்ல எவ்வளவு அழகழகா நதியெல்லாம் இருக்குது, நல்ல ரிவர்லாம் இருக்குது கோவப்படுவார். அப்போ அவர்கிட்ட ஒரு ஒர்க்கர்ல சர்வெண்ட் மாதிரி இருப்பார்ல, அவருக்கு சொல்றாரு, நீங்க பெரிய விஷயத்த சொன்னா கீழ்படுவீங்கல்ல, இது ஒரு குட்டி விஷயம் தானே, அதனால நீங்க வந்து இந்த யோர்தான் நதியில போய் 7 டைம்ஸ் நீங்க குளிங்க. அப்படியா சொல்ற, சரி நம்ம யோர்தான் நதிக்கு போய் 7 டைம்ஸ் நான் குளிக்கிறேன்னுட்டு யோர்தானுக்கு போய் 7 டைம்ஸ் அப்படியே மூழ்கி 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 எழுந்தாரு. அப்படி குளிக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. அப்படி மூழ்கி மூழ்கி எழுந்திருக்கும் போது 7வது டைம் என்னாச்சுதுன்னா அவருடைய உடம்பு வந்து குட்டி பிள்ளை மாதிரி அழகான சரீரமா ஆயிட்டுது. உடனே அவருக்கு பயங்கர சந்தோஷமா ஆயிட்டுது. அப்புறமா அந்த எலிசா தீர்க்கதரிசிட்ட போய் ரொம்ப தேங்க்ஸ் சொன்னாரு. அப்போ இந்த தேவ மனிதனுடைய வார்த்தையின்படியே யோர்தானில் அவர் 7 தடவை மூழ்கினார். அப்ப பாத்தியா, அவர் கீழ்ப்படிந்தார்ல. அப்போ நம்ம வாழ்க்கையில கூட ஒரு பெரிய கஷ்டங்களோ துன்பங்களோ வந்தா நம்ம ஏஸ்பா என்ன சொல்றாருன்னுட்டு நம்ம கீழ்ப்படியும் போது ஏஸ்பா நம்மளுக்கு என்ன செய்வாரு, நல்லதே செய்வார். சரியா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒபே பண்ணணும். நீங்களாம் பெரியவங்களுக்கு எல்லாம் ஒபே பண்றல, அதே போல எல்லாருமே ஒபே பண்ணும் போது ஏஸ்பா நல்லது செய்வார். ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா, எங்களை அடிக்கடி மன்னிங்க ஏசப்பா, அடிக்கடி மன்னிங்க ஏசப்பா. நாங்க செல்ல டைம்ல ஒபே பண்றதே இல்ல,
நாங்க சில டைம்ல ஒபே பண்ணதே இல்ல. எங்களை மன்னிங்க. எங்க மன்னிங்க. உங்களுடைய வார்த்தையை கேட்க எங்க வார்த்தையை கேட்க கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுங்க. ஆமென்.